तिरस्कृता विप्रलब्धा सन्ता सुता त्वापि नास्या तत्प्रतिकुर्वन्ति तद्भक्ता प्रभवोऽपिः विप्रलब्धा सदा अदापि नास्या तत्प्रतिकुर्वन्ति कृष्ण हितावन्साङ्ख्ययोगाभ्यां स्वधर्म परिनिश्चय जन्मलाभ परपुंशान्ते नारायण स्मृतिः एतावन् साङ्ख्ययोगाभ्यां स्वधर्मा परिनिश्चय जन्मलाभा पुंसाम् अन्ते नारायण स्मृतिः अकाम सर्वकामेभ्य मोक्षकामा उदारधिः तीव्रेण भक्तियोगे न यजता पुरुषं परम् अकाम सर्वकामो वा मोक्षकामा उदारधिः तीव्रेण भक्तियोगेन यजता पुरुषं परम् कामकर्ममोदेव्या मोक्षकामा उदारधिः तीव्रेण भक्तियोगेन यजतां पुरुषं परम् अकाम सर्वकामो वा मोक्षकर्मा मोक्षकामा उदारधिः तीव्रेण पुरुषं परम् மாதாஜி மாதாஜி வந்துட்டாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதான் டவுட் வந்துச்சு. ரைட். ஹரே கிருஷ்ணா மேம். हरे कृष्ण मा हरे कृष्ण माताजी. थैंक यू माताजी. थैंक यू हरे कृष्ण. I leave ma'am. हरे कृष्णा. Thank you. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. प्रणाम टू एवरीवन. हरे कृष्णा. हरे कृष्ण எல்லாருக்குமே हरे कृष्ण माताजी நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. நம்ம டெம்பிள் டிவோட்டிஸ் ஐ திங்க் முதல்ல இப்போ அதாவது தமிழ்நாடு இருக்கக்கூடிய டிவோட்டிஸ் தான் ரீச் ஆயிட்டு இருக்காங்க எல்லாருமே ஒருத்தரா இன்னைக்கு. ஓகே, ஸோ நடுவில் ஏதாவது கால் வந்தா நான் கொஞ்சம் மியூட் பண்ணிட்டு அட்டென்ட் பண்ண வேண்டியிருக்கும். அது டெம்பிள் ரிலேட்டடா இருக்கும், அதனால முன்னாடியே உங்களுக்கு சொல்லி வைக்கிறேன். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण माताजी. நாம இன்னைக்கு ஜெயராத மாதம் ஜெயராத மாதவ குஞ்ச விஹாரி जय राधा माधव कुंज विहारी जय राधा माधव कुंज विहारी जय राधा माधव कुंज विहारी जय गोपी जन वल्लभा गिरिवरदारी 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 यशोदनन्दन व्रजजन रञ्जन यशोदनन्दन व्रजजन रञ्जन यशोदनन्दन यमुनतीरावनचारी यमुनतीरा वनचारी यमुनतीरा
वनचारी यमुना तीरा वनचारी राधमाधव कुञ्ज बिहारी जय राधा माधव कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे हरे राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे கிருஷ்ணா எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ओम नमो भगवते वासुदेवाय ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ओम नमो भगवते वासुदेवाय ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ओम नमो भगवते वासुदेवाय நாராயணம் நமஸ்கிருத்யம் नारायणं नमस्ते நரம் சைவ நரோத்தமம் नरं चैव नरोत्तमं தேவீம் சரஸ்வதிம் வியாசம் देवीं सरस्वतीं व्यासं ततो जयामुदीरयेत् ततो जयां उदीरयेत् अष्टप्रायेषु आभद्रेषु नष्टप्रायेषु प्रायेषु अपत्रेषु नित्यां भागवत सेवयाम् नित्यं भागवतेवया भगवत्य उत्तम श्लोके भगवद्गीता भक्तिर्भवति नैस्तिके भागवतम fourth canto 28th chapter 52 ஸ்லோகா நம்பர். புஷ்ப மாதாஜி இன்னைக்கு யாரெல்லாம் ரிசைட் பண்றீங்கன்னாக்க புஷ்ப மாதாஜி, மணிமேகலை மாதாஜி, மகாலட்சுமி மாதாஜி, யாரெல்லாம் ரிசைட் பண்ணாம இருக்கீங்களோ, ரேவதி, ரத்னாங்கி மாதாஜி, ரெகுலரா ரிசைட் பண்ணாதவங்க பண்ணுங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. 52 மாதாஜி 52. ஓகே. பிராமண உவாச்ச காத்வம் கஷ்யாஷி கோவாயம் தயானோ யஸ்ய சோஷசி ஜானாஷி கிம் ஷகாயம் மாம் ஏனாக்ரே விசரத் அஹ. எஸ், பாசிபிள். हरे कृष्ण माताजी. ब्राह्मण उवाच कात्वं कस्यासि को वायं सयानो यस्य सोषसि जानसि किं सकायं मां येनाग्रे विसत्सतः. பிராமண உவாச்ச, கற்றறிந்த அந்தணர் கூறினார். கா யார், துவம் நீ, கஸ்ய யாரது, அசி நீ, க யார், வா அல்லது, அயம் இந்த, சயன படுத்திருப்பது, யஸ்ய யாருடைய, சோஷசி நீ அழுது கொண்டிருப்பது, ஜானாசி ஜானாசி கிம் உனக்கு தெரியுமா, சகாயம் நண்பன், மாம் என்னுடைய, ஏன எவருடன், அக்ரே முன்னர், விசச்சத்தப நீ ஆலோசித்து, ஹ உறுதியாக,
மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜெய். அந்த அந்தணர் பின்வருமாறு கேட்டார். நீ யார்? யாருடைய மகள் அல்லது மனைவி? இங்கே படுத்திருக்கும் மனிதன் யார்? நீ இறந்து கிடக்கும் இம்மனிதனுக்காக அழுகிறாய் என்று தோன்றுகிறது. என்னை தெரியவில்லையா? நான் உனது நிரந்தர நண்பன். கடந்த காலத்தில் பலமுறை நீ என்னை கலந்து ஆலோசித்து இருக்கிறாய் என்பதை நினைவுபடுத்தியிருப்பார். பொருளுரை. ஒருவனது உறவினர் இறந்து விட்டதால் துறவு தானே தென்படுகிறது. பௌதீக பற்றுகளில் இருந்து ஒருவன் முற்றிலும் விடுதலை பெறும் பொழுதே அவனது உள்ளத்தில் அமர்ந்திருக்கும் பரமாத்மாவுடன் கலந்து ஆலோசிப்பது சாத்தியமாகிறது. ஒருவன் நேர்மையாகவும் தூய்மையாகவும் இருந்தால் அவன் உள்ளத்தில் பரமாத்மா வடிவில் வீற்றிருக்கும் முழுமுதற் கடவுளுடன் ஆலோசிக்கும் வாய்ப்பினை அவன் பெறுகிறான். பரமாத்மா எப்போதும் சைத்திய குருவாக உள்ளே இருக்கிறார். அவர் ஒருவர் முன் வெளிப்படையாக ஆசான் அல்லது ஆன்மீக குருவாக தோன்றுகிறார். பகவான் ஒருவனது அகத்திலும் வீற்றிருக்கிறார். அதே சமயம் அவர் ஒருவன் முன் தோன்றி அவனுக்கு அருளுரையும் வழங்குகின்றார். ஆகையினால் உள்ளத்தில் வீற்றிருக்கும் பரமாத்மாவுக்கும் ஆன்மீக குருவிற்கும் எந்த விதமான வேறுபாடும் கிடையாது. மாசில்லாத ஆத்மா அல்லது உயிர் பரமாத்மாவை நேருக்கு நேர் சந்திக்கும் வாய்ப்பினை பெறுகிறான். அகத்தில் உள்ள பரமாத்மாவிடம் ஆலோசனை பெறும் வாய்ப்பு ஒருவனுக்கு கிடைப்பது போல் ஒருவன் தன் முன்பு அவரை உண்மையில் காணும் நல் வாய்ப்பினையும் பெறுகிறான். பின்னர் அவன் பரமாத்மாவிடம் இருந்து அறிவுரைகளை நேரில் பெறுகிறான். இதுவே ஒரு தூய பக்தனின் கடமையாவது உண்மையான குருவை காண்பது மற்றும் தன் உள்ளத்தில் இருக்கும் பரமாத்மாவை கலந்து ஆலோசிப்பது இரண்டுமே ஆகும். அந்த அந்தணர் அவளிடம் இறந்து கிடக்கும் இந்த மனிதன் யார் என்று கேட்டபோது அவர் தன் குரு என்றும் அவர் இல்லாததினால் தான் என்ன செய்வதென்று தெரியாமல் குழப்பம் அடைந்திருப்பதாகவும் பதில் கூறுகிறாள். ஆன்மீக குருவின் கட்டளைகளை பின்பற்றி ஒரு பக்தன் தூய்மை அடையும் பொழுது பரமாத்மா அவன் முன் உடனே தோன்றுகிறார். தனது குருவின் போதனைகளை தீவிரமாக பின்பற்றும் சீடன் தன் உள்ளத்தில் உள்ள பரமாத்மாவிடம் இருந்து அறிவுரைகளை நேரடியாக நிச்சயம் பெற முடியும். இவ்வாறு ஒரு நேர்மையான பக்தன் எப்போதும் தனது குருவினாலும் பரமாத்மாவினாலும் நேரிடையாக அல்லது மறைமுகமாக உதவி அளிக்கப்படுகிறான். இது சைத்தன்ய சரிதாமிரதத்திலும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. குரு கிருஷ்ண பிரசாதே பாய பக்த லதாபீஜ என்று ஒருவன் தன் குரு மகிழும் வண்ணம் அவருக்கு சேவை செய்தான் என்றால் அதை கண்டு கிருஷ்ணர் தானே மகிழ்ச்சி அடைவார். யஸ்ய பிரசாதாத் பகவத் பிரசாத் குருவை திருப்திப்படுத்துவதன் மூலம் ஒருவன் கிருஷ்ணரை திருப்திப்படுத்துகிறான். இவ்வாறு அந்த பக்தன் குருவாலும் கிருஷ்ணராலும் மேன்மைக்கு உரியவன் ஆகிறான். பரமாத்மா உயிர் பொருளின் நித்திய நண்பராக எப்போதும் அவனுடனேயே இருக்கின்றார். பரமாத்மா இப்பௌதீக உலகம் படைக்கப்படுவதற்கு முன்பே ஒரு உயிருக்கு உதவுவதற்கு எப்போதும் தயாராகவே இருக்கின்றார். அதனால்தான் அது இங்கே ஏனாகிரே விஷச்சர்த்த என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அக்ரே என்னும் வார்த்தைக்கு பொருள் படைத்தலுக்கு முன் என்பதாகும். இவ்வாறு பரமாத்மா உயிர் பொருள்களுடன் படைப்பிற்கு முன்பிருந்தே துணையாக இருக்கின்றார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அபிஸ்மரசி சாத்மானம் அவிஜ்ஞாத சகம் சகே ஹித்வா மாம் பதம் அன்விச்சன் பௌமபோகரதோ கதஹ. எஸ், மணிமேகலை மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அபிஸ்மரசி சாத்மானம் அவிஜ்ஞாத சகம் சகே ஹித்வா மாம் பதம் அன்விச்சன் பௌமபோக ரதோ கதக. அபிஸ்மரசி உனக்கு நினைவில்லையா? ச மேலும் ஆத்மானம் பரமாத்மா அவிஜ்ஞாத தெரியாத சகம் நண்பர் சகே ஓ நண்பனே ஹித்வா விட்டுவிடுதல் மாம் எனது
பதம் நிலை. அன்விச்சன் விரும்புதல். பௌம பௌதீக. போக போகம். ரத பற்றுதல். கதா நீ ஆனாய். மொழிபெயர்ப்பு. அந்த அந்தணர் தொடர்ந்து கூறினார், அன்பு நண்பனே, உடனே என்னை அடையாளம் கண்டுகொள்ள உன்னால் முடியவில்லை என்ற போதிலும் முன்பு உன்னுடைய உயிர் நண்பனாக நான் இருந்தது உனக்கு நினைவில்லையா? தீவினை வயத்தால் நீ எனது துணையை பிரிந்து உலகில் இன்பங்களை அனுபவிக்கும் நிலையினை ஏற்றுக்கொண்டாய். பொருளுரை. பகவத்கீதை 7.27 இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. இச்சா துவேஷ சமுத்தேன தத்வாமோகேன பாரத சர்வபூதானி சம்மோகம் சர்க்கே யாதி பரந்தப. ஓ பரதகுல தோற்றடே அர்ஜுனன், ஓ பகைவரை சுடுவோய், விருப்பு வெறுப்பு என்னும் இருமையின் ஆதிக்கத்தினால் எல்லா உயிர்களும் மயக்கத்தில் பிறக்கின்றன. ஓர் உயிர் பௌதீக உலகில் வீழ்வதற்குரிய விளக்கமாகும் இது. இருமை என்பதோ வெறுப்பு என்பதோ ஆன்மீக உலகில் கிடையாது. முழுமுதற் கடவுள் தன்னை பலராக விரித்துக் கொள்கிறார். ஆனந்தத்தை மேலும் மேலும் அனுபவிப்பதற்காக பரமபுருஷ பகவான் தம்மை பல்வேறு நிலைகளில் விரித்துக் கொள்கிறார். வராக புராணத்தில் அவர் தம்மை விஷ்ணு தத்துவமாகவும், ஸ்வாம்ச விரிவு இடைச்சக்தியாகவும், விமினாம்ச விரிவு அல்லது உயிர்வாழி விரித்துக் கொள்கிறார் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவ்வாறு விரிந்து வந்த உயிர்கள் சூரிய கதிர்களில் உள்ள எண்ணற்ற அணுக்களைப் போல் எண்ணிலடங்காதவையாகும். விபினாம்ச விரிவு என்னும் பகவானின் இடைச்சக்தியே உயிர்களாகும். உயிர்கள் தமக்குள் அனுபவித்து மகிழ வேண்டும் என்று விரும்பும் பொழுது அவைகள் இருமை உணர்வுகளை வளர்த்து கொண்டு பகவானின் தொண்டினை வெறுக்கும் நிலைக்கு ஆளாகின்றன. இவ்வழியாக உயிர்கள் உலகில் வீழ்கின்றன. பிரேம விவதத்தில் இவ்வாறு கூறப்படுகிறது. கிருஷ்ண பகிர்முக ஞாக போக வாஞ்சகரே நிகடஸ்த மாயா தரே ஜபடீய தரே. பகவானுக்கு உன்னதமான அன்பு மனப்பான்மையில் தொண்டு செய்வதே உயிர்களின் இயற்கை நிலையாகும். உயிர் தான் கிருஷ்ணராக இருக்க வேண்டும் என்றும் அல்லது கிருஷ்ணரை போல் பாவனை செய்யும் பொழுதும் உலகினுள் வீழ்கிறான். கிருஷ்ணர் பரம தந்தையாக விளங்குவதினால் உயிர்களிடத்து அவர் வைத்திருக்கும் பாசம் நித்தியமானதாகும். உயிர் உலகில் விழும் பொழுது இறைவன் தன்னுடைய சுவாம்ச வடிவில் பரமாத்மாவாக உயிர் பொருளுடன் துணை நிற்கிறார். இவ்வழியை உயிர் ஒரு நாள் வீடு பேறு பெற்று முழு முதற் கடவுளை அடைகிறான். தனது சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தியதனால் உயிர் பகவானின் தொண்டிலிருந்து கீழே வீழ்ந்து உலகில் அனுபவிக்கும் நிலையினை அடைகிறான். அதாவது உயிர் உடலினுள் இடம்பெறுகிறான் என்றும் கூறலாம். மேன்மையான நிலையினை அடைய வேண்டும் என்று விரும்பி அதற்கு பதிலாக உயிர் பிறப்பு இறப்பு சுழற்சிகளில் சிக்கிக் கொள்கிறான். அவன் தன் நிலையினை மனிதனாக, தேவனாக, நாயாக, பூனையாக, மரமாக தேர்ந்தெடுத்துக் கொள்கிறான். இவ்வழியே உயிர் 84 லட்சம் உடல்களில் ஒன்றை தேர்ந்தெடுத்து பல்வேறு வகையான இன்பங்களினால் தன்னை திருப்திப்படுத்த முயல்கிறான். ஆயினும் பரமாத்மா அவன் இவ்வாறு செய்வதை விரும்புவதில்லை. இதனைத் தொடர்ந்து பரமாத்மா அவனை இறைவனிடம் சரணடைய வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார். பின்னர் பகவான் உயிரின் பொறுப்பினை ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் உலக ஆசைகளின் மாசுக்களில் இருந்து உயிர் விடுதலை பெறவில்லை என்றால் அந்த உயிர் முழுமுதற் கடவுளை சரணடைய முடியாது. பகவத்கீதையில் 5.29 பகவான் கூறுகிறார், போக்தாராம் யஜ்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானாம் ஞாத்வா மாம் சாந்தி ருச்சதி. எல்லா வேள்விகளுக்கும் இறுதி குறிக்கோளாக இருப்பவன் நான் என்றும், எல்லா உலகங்களுக்கும் தேவர்களுக்கும் இறைவன் நான் என்றும், உயிர்களின் நலன் விரும்பியாகவும் நன்மை செய்பவனாகவும் இருப்பவன் நான் என்றும் அறிந்த முனிவர்கள் உலக துன்பங்களின் தேவையில் இறைந்து நிம்மதி அடைவர். இறைவனே எல்லோருக்கும் பரம நண்பனாக விளங்குகின்றார். ஆனாலும் தனது சொந்த திட்டங்களினால் மகிழ்ச்சி அடைய எண்ணி இயற்கையின் குணங்களில் சிக்கிக் கொள்பவனால் பரம நண்பனின் அறிவுரைகளின் பயனை அடைய முடியாது. படைப்பின் போது உயிர்கள் அவர்களின் கடந்த கால ஆசைகளுக்கு ஏற்ப வடிவங்களை பெறுகின்றனர். இதன் பொருள் அனைத்து ஜந்துக்கள் அல்லது உயிர் வடிவங்கள் ஒரே நேரத்தில் படைக்கப்படுகின்றன என்பதாகும். டார்வினின் பரிணாம தத்துவம் ஆரம்பத்தில் மனிதனே இல்லை என்றும் 10,000 வருடங்கள் பரிணாம வளர்ச்சி பெற்றே மனிதன் வந்தான் என்றும் சொல்கிறது. இது ஒரு புத்தி இல்லாத தத்துவம் ஆகும். வேத இலக்கியங்களில் பிரபஞ்சத்தின் முதல் படைப்பே பிரம்மதேவன் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பிரம்மதேவன் புத்தி மேன்மை மிக்கவராக இருந்ததினாலேயே அவர்
இந்த உலகில் காணப்படும் எல்லாவற்றையும் படைக்கும் பொறுப்பினை ஏற்றுக்கொண்டார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மகாலட்சுமி மாதாஜி. ஹம்சாஹம்ச வம்சார்ய சகாயேன மானசாயனௌ ஆபூதாமந்தர வௌகஹ சஹஸ்ர பரிவத்சரான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அம்சாஹம் சித்வாம்சார்ய சகாயோ மானசாயனௌ ஆபூதாம் அந்தரா வௌகஹ சகஸ்ர பரிவத்சரான். அம்சௌ 2 அன்னப்பறவைகள், அகம் நான், ச மேலும், துவம் நீ, ச மேலும், ஆர்ய ஓ மகாத்மாவே, சகாவ்யவ் நண்பர்கள், மானச ஆயனவ் மானச ஏரியில், ஆபூதாம் ஆனோம், அந்தரா தனியே பிரிந்து, வா உண்மையில், ஓகஹ உண்மையான உறைவிடத்திலிருந்து, சஹஸ்ர ஆயிரங்கள், பரி தொடர்ந்து, வத்சரான் வருடங்கள். மொழிபெயர்ப்பு. அன்பு நண்பனே, நாம் இருவரும் உண்மையில் இணைப்பிரியாத 2 அன்னப்பறவைகளை போலிருந்தும் மானச ஏரியை போன்ற ஒரு இதயத்தில் குடியிருந்தும் இவ்வாறு இணைந்து பல்லாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்த போதிலும் நாம் இன்னும் நமது உண்மையான உறைவிடத்திலிருந்து நெடுந்தூரம் தள்ளியே இருக்கிறோம். பொருளுரை. உயிர்கள் உள்ளிட்ட முழுமுதற் கடவுளின் உண்மையான உறைவிடம் ஆன்மீக உலகம் ஆகும். அவ்வுலகில் பகவானும் உயிர்களும் மிக்க அமைதியுடனும் இணைந்தே வாழ்கின்றனர். மேலும் உயிர் பகவானுக்கு தொண்டு செய்வதனால் ஆன்மீக உலகின் ஆனந்த வாழ்வினை இருவரும் பகிர்ந்து கொள்கின்றனர். ஆனால் உயிர்தான் மட்டும் தனியே மகிழ வேண்டும் என்று விரும்பியதால் உலகினுள் வீழ்கின்றார். அவன் இந்நிலையில் இருந்த போதிலும் பகவான் எப்பொழுதும் தன் உயிர் நண்பனிடம் பரமாத்மாவாகவே இணைந்தே இருக்கின்றார். இருந்தும் உயிரின் மறதியினால் பரமாத்மாவாக இறைவன் தன்னுடன் இணைந்தே இருக்கிறார் என்பதை அவன் அறிவதில்லை. இவ்வாறு உயிர் பொருட்கள் யுகங்கள் தோறும் பந்தப்பட்ட நிலையிலேயே இருக்கின்றன. பகவான் தன்னுடைய நண்பனாக உயிர்களை தொடர்ந்து வந்த போதிலும் வாழ்வின் மறதியினால் அவன் அவரை அறிவதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. லாஸ்ட் ஸ்லோகம் ரேவதி மாதாஜி இருக்காங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. தத்வம் விஹாய மாம் பந்தோ கதோ கிராம்யமதிமஹீம் விசரன் பதம் அத்ராக்ஷிஹி கயாஷின் நிர்மிதம் ஸ்திரியாஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. சத்வம் விஹாய மாம் பந்தோ கதோ கிராம்யமதிமஹீம் விசரன் பதம் அத்ராக்ஷிஹ கயாசின் நிர்மத ஸ்திரியாஹ. சஹ அந்த அன்னம், துவம் உன்னை, விஹாய நீங்குதல், மாம் எனது, பந்தோ ஓ நண்பனே, கதை சென்றாய், கிராமிய பௌதிகமதி அவன் உணர்வு, மஹீம் பூமிக்கு, விசரன் பயணம் செய்தல், பதம் நிலை, அந்தராக்ஷி மொழித்தாய், கயாச்சி சிலரால், நிர்மிதம் உண்டாகப்பட்டது, ஸ்ரீயா பெண்ணால். மொழிபெயர்ப்பு. அன்பு நண்பனே, இப்பொழுது நீ எனது பழைய நண்பனே ஆவாய். நீ என்னை பிறந்த பிறகும் நீ மேலும் மேலும் உலகியல் பிணிப்புக்கு உட்படுவாய். மேலும் என்னை காணாதினால் நீ யாரோ ஒரு பெண்ணால் படைக்கப்பட்ட இந்த உலகம் முழுவதும் பல்வேறு உடல்களின் பயணம் செய்து கொண்டே இருக்கின்றாய். பொருளுரை. உயிர் நிலை தவறும் பொழுது அவன் மண் உலகினில் விழுகிறான். இந்த உலகம் பகவானின் புறசக்தியினால் படைக்கப்பட்டதாகும். இப்புறசக்தியே இங்கே யாரோ ஒரு பெண் அல்லது பிரகிருதி என்று குறிப்பிட்டு இருக்கிறது. இந்த உலகம் மகா தத்துவம் எனப்படும் மொத்த உலக சக்தியினால் வழங்கப்பட்ட பொருட்களினால் ஆனதாகும். புறசக்தியால் படைக்கப்பட்ட உலகம் பந்தப்பட்ட ஆத்மா வசிக்கும் வீடாகிறது. இப்பௌதிக உலகில் பந்தப்பட்ட ஆத்மா பல்வேறு தொகுதிகள் அல்லது பல்வேறு உடல் வடிவங்களை பெற்று பிறகு பயணம் செல்கிறார். சில நேரங்களில் அவன் மேலுள்ள சஞ்சரிக்கிறான். சில நேரங்களில் அவன் கீழ் உலகங்களிலும் சஞ்சரிக்கிறான். சில நேரங்களில் அவன் உயர்ந்த உயிர்களுடைய பிறக்கிறான். சில நேரங்களில் அவன் தாழ்ந்த உயிர்களுடைய பிறக்கிறான். இந்த பிரபஞ்சத்தினுள் ஆதி கால தொட்டே சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். சைத்தன்ய மகாபிரபு கூறுகிறார், பிரம்மாண்டே பிரமிதே கோண பாக்யவான் ஜீவ குரு கிருஷ்ண பிரசாதே பாய பக்தி லதா பீஜ. சைத்தன்ய மத்திய 19.151. உயிர் பல்வேறு உடல்களை பெற்று சஞ்சரித்து கொண்டிருக்கிறார்.
ஆனால் அவன் மீண்டும் தன் நண்பனை நேரிலோ அல்லது அவரது பிரதிநிதி மூலமோ சந்திக்கும் பொழுதும் பாக்கியம் செய்தவனாக இருக்கிறான். உண்மையில் கிருஷ்ணரை தனிப்பட்ட முறையில் அனைத்து உயிர்களும் வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடையும்படி அறிவுறுத்தி இருக்கிறார். சில நேரங்களில் கிருஷ்ணர் தமது பிரதிநிதியை அனுப்புகிறார். இப்பிரதிநிதி கிருஷ்ணரின் செய்திகள் எல்லா உயிர்களுடனும் பரப்பி அவர்கள் வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடையும்படி தூண்டுகிறார். தீவினை பயத்தால் உயிர் பௌதிக உலக இன்பத்தில் மிகுந்த பற்றுடன் இருப்பதினால் கிருஷ்ணர் அல்லது அவரது பிரதிநிதியில் உபதேசங்களை தீவிரமாக எடுத்துக் கொள்வதில்லை. இந்த மனப்பான்மையை இந்த சோகத்தில் கிராமிய மதி புலனுகர்ச்சி என்று குறிப்பிட்டு இருக்கிறது. மஹீம் என்னும் வார்த்தைக்கு பௌதிக உலகினுள் என்று பொருளாகும். உலகில் உள்ள எல்லா உயிர்களும் புலனுணர்வு நாட்டமுடையவர்களே. இதனை தொடர்ந்து அவர்கள் பல்வேறு உடல்களில் சிக்கிக்கொண்டு உலக வாழ்வியல் வேதனையை அனுபவிக்க இருக்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ வெரி மச். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயசலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மह्यं ததாதி ஸ்வபதாண்டிகம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்தோ ஜகத்பதே गोपेशा गोपिका कांता राधकांता नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. Reading from Bhagavatam 4th canto 28th chapter 52nd ஸ்லோகா இல்லையா நம்ம படிக்கிறது. இப்போ அந்த இடத்துல அதாவது விதர்பி தன்னுடைய கணவன் உடைய சடலத்துக்கு முன்னாடி இல்லையா, ஸோ அவங்க அழுதுட்டு இருக்கிறத ஒரு அந்த பக்கம் பிராமணர் பார்க்கிறாங்க. ஓகே, ஸோ இப்போ பிராமணர் பேச ஆரம்பிக்கிறார். உண்மையிலே இந்த பிராமணர் யாரு? பகவான். ஓகே, ஸோ பகவான் தான் அவங்க முன்னாடி தரிசனம் கொடுக்கிறார். இப்போ முந்தைய ஜென்மத்துல இருக்கக்கூடிய ஒரே நிமிஷம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, தண்டவத் பிரணாம். தேங்க்யூ வெரி மச். தேங்க்யூ. Yeah. Thank you, Prabhuji, for welcoming that morning devotee has arrived. Murlisham Prabhuji, thank you very much. Yeah. Okay. I'm in class, Prabhuji. Can you give me some 10-15 minutes? I will be able to update you, Prabhuji. I will. Oh, yeah. Hare. Yeah, Hare Krishna. Okay. இப்போ அந்த பிராமணராக வந்தவர் பகவான் இல்லையா, பரமாத்மா எப்பவுமே நம்மளோட தான் இருக்கார் இல்லையா. ஸோ இந்த சுச்சுவேஷன் நம்ம கரெக்டா கோலோக சார்ட்ல இருந்து நம்ம பார்க்கலாம் இப்போ. ஓகே, ஸோ நாம் எல்லாருமே நித்தியமா பகவானுடைய பின்ன பகுதிகள் இல்லையா. ஒன்னு ஸ்வாம்ச, இன்னொன்னு விபின்னாம்ச. விபின்னாம்ச எல்லாமே பகவானுடைய அதாவது பார்ட் அண்ட் பார்சல் இல்லையா, பின்ன பகுதிகள் அப்படிங்கிறது. நாம் எல்லாருமே பின்ன பகுதிகள் தான் இந்த ஆத்ம நிலையில. ஸோ நாம் எல்லாருமே அங்கதான் இருந்துட்டு இருக்கோம், சேவை பண்ணிட்டே இருக்கோம் இல்லையா. சேவையில நமக்கு ஒரு அதாவது பகவானை போல அப்படிங்கிற அந்த நமக்கு சமமா அவரை எடுத்துட்டு வர்றது இல்லையா. ஸோ அதே மாதிரி ஒரு ஆப்புலண்ட்ல அந்த மாதிரி ஒரு பாவத்தை நம்ம கொண்டு வரும் பொழுது, ஸோ நம்ம இந்த வைபவங்களையே அனுபவிக்கணும்ன்ற அந்த மனசு வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்லி அந்த இடத்துல என்ன நடக்கிறதுனா, நம்ம ஆர் ஃபர்கெட்டிங் நம்முடைய உண்மையான அதாவது பகவானுடைய தொண்டையே நாம மறந்து விடுகின்றோம். அப்போ இங்க இருக்கக்கூடிய அந்த படைக்கும் காலங்கட்டங்கள் வரும் பொழுது, இந்த மாதிரி சூழ்நிலைகள் அந்த ஆன்மீக உலகத்தில் நிகழும் பொழுது, இந்த கார்ணோதக சாய் விஷ்ணு அவருடைய பார்வையால
அந்த ஜீவன்களை வந்து தனக்குள்ள எடுத்துக்கிறார். எப்படி நாம் இந்த உலகத்துக்கு வரோன்றத இந்த மாதிரிதான் நம்ம இந்த உலகத்துக்கு வரோம். அப்படிப்பட்ட ஜீவன்கள் வந்து படைக்கும் காலத்துல அவர் என்ன பண்றார், வெளி சுவாசத்தின் மூலியமாக அந்த ஜீவன்களை வந்து இந்த இடத்துல வந்து அனுப்பிடுறார் இல்லையா? சோ அந்த வெளி சுவாசங்கள் எல்லாமே, வெளி சுவாசத்துல என்ன இருக்கு, ஆக்சுவலி அண்டங்கள் தான் இருக்கும். அந்த அண்டங்களுக்குள்ள என்ன இருக்கும், அதாவது இந்த மாதிரி ஜீவன்கள் வந்து கர்ப்போதக சாய் விஷ்ணுக்குள்ளவே இருக்கக்கூடிய ஒன்றுதான். சோ அதனால முதல்ல ஜீவராசி யாரு, பிரம்மர் வந்து படைக்கப்படுகிறார். இதுதான் அந்த கோர்வையே நம்ம எடுத்துட்டு வரணும்னா. ஓகே, சோ இப்படி நாம எப்போ நம்ம இந்த பௌதீகன்னு சொல்றதுக்கு அங்க நம்ம பௌதீகத்தை சொல்ல முடியாது. ஆனா நமக்குள்ள இருக்கக்கூடிய இந்த வைபவ ஆசைகள், அதுக்கப்புறம் வந்து பக்தியில தரப்புல, அதாவது இறைவனுக்கு தொண்டாற்றக்கூடிய விஷயத்துல வந்து சோர்வு இல்லையா, அப்படின்னா அதுல ஈடுபாடற்ற நிலை, இந்த மாதிரியான ஒரு நிலை வந்து அங்க இருக்கக்கூடிய ஜீவன்களுக்கு ஏற்படும் பொழுது, அதாவது படைக்கும் காலத்துல வந்து அப்படிப்பட்ட ஜீவன்களை எல்லாமே வந்து கார்ணோதக சாய் விஷ்ணு அவருடைய கடைக்கண் பார்வையால வந்து அவர் வந்து அவருக்குள்ள வந்து எடுத்துக்கிறார். ஓகே, அதன் பிறகு அவர் வெளிசுவாசம், இந்த வெளிசுவாசத்தினுடைய டியூரேஷன் என்ன சொல்லுங்க, பிரம்மருடைய ஒரு ஆயுட்காலம் 311.04 ட்ரில்லியன் ஆண்டுகள் ஆக்சுவலி. ஓகே, சோ இத்தனை இது வந்து நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். அதன் பிறகு அண்டங்கள் வருது. அண்டங்களுக்குள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளுமே கர்ப்போதக சாய் விஷ்ணுவாக கார்ணோதக சாய் விஷ்ணு வந்து விரிவங்கம் அடைந்து உள்ளே செல்கின்றார். மேலும் வந்து அவர் அவர் முதல்ல அந்த நாவியில வந்து பாத்தீங்கன்னாக்கா கமலத்துல வந்து பிரம்மர் தோன்றுகின்றார். சோ இப்படி ஒவ்வொன்றுமே வந்து நம்மளாம் இயங்கின்னு இருக்கோம்னா நம்ம கூடிய பரமாத்மா இருந்தா மட்டும்தான் இயங்க முடியும். ஓகே, சோ நாம இங்க படைத்த நிலையிலிருந்து மேலும் வந்து மீண்டும் இறைவனிடத்துல செல்ற வரைக்குமே நமக்கு இது உண்டு. ஆனா நம்ம இடைப்பட்ட காலத்துல ஓர் உடலை எடுத்து இன்னொரு உடலை ஏற்கின்றோம் இல்லையா, அந்த காலகட்டங்கள்ல நாம செயலற்ற நிலையில இருக்கும் பொழுது நாம இயங்க மாட்டோம். அப்போ நம்மளோட பரமாத்மா இருக்க மாட்டாரு. ஏன்னா நாம செய்த கர்ம பலன்களுக்கு நாம் எந்த இடத்திற்கு செல்ல வேண்டுமோ அந்த இடத்திற்கு அனுப்புவாங்க. சோ இந்த சூக்ஷ்ம உடலோட நாம என்ன ஆகும், நம்ம வில் பி எதர் என்ஜாய்மெண்ட்டோ இல்ல வந்து, அதாவது சூக்ஷ்ம உடலோட வந்து நம்ம வந்து இதுக்கு போறோம், எதுக்கு, நரக உலகங்களுக்கு அனுபவிக்கிறதுக்கு, தண்டனைகளை அனுபவிக்கிறதுக்கு. சொர்க்கம் மேல இருக்கக்கூடிய உலகங்களை நம்ம பிறக்கணும், அங்கேயே நம்ம வந்து பிறவி எடுப்போம். ஓகே, அங்க இருக்கக்கூடிய ஒரு பாடி, அந்த உலகத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கக்கூடிய உடல், இந்த ஸ்தூல உடல் அங்கே நமக்கு கிடைக்கப்பெறும். ஒவ்வொரு இடத்திற்கு தகுந்த மாதிரி நமக்கு இந்த ஸ்தூல உடல் வந்து இருக்கும். ஆனால் மொத்தத்துல இந்த பௌதீக பண்புகளால் தான் இந்த ஸ்தூல உடல். ஆனா அந்த சூழ்நிலை, ஏன்னா இப்போ நம்ம 100 ஆண்டுகள் வாழக்கூடிய இந்த இந்த உடல் வந்து வேறு விதம். அதே வந்து 12,000 ஆண்டுகள் இல்லையா, 311.4 ஆண்டுகள் வாழணும்னா அதற்கேற்ற மாதிரி உடல் அந்த இடத்துல அமையப்பெறும். ஆனா பண்புகள் எல்லாமே சேம் தான். ஓகே, கிடைக்கக்கூடிய பண்புகள் எல்லாமே சேம் தான். ஏன்னா இந்த இந்த ஸ்தூல உடல் இங்கதான் விடணும், ஒன்லி த டியூரேஷன் மட்டும்தான் வேறுபடும். அதற்கேற்ற, எப்படி நம்ம இந்த பரத கண்டத்திலே நீங்க பார்க்கும் பொழுது எத்தனை, அதாவது நாடுகள் இருக்கு இல்லையா, அந்தந்த நாடுகள்ல வந்து அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு பிறவி எடுக்கக்கூடிய மனிதர்கள், அவங்களுடைய தோற்றம் இல்லையா, நிறம், அதனுடைய அவங்களுடைய ஸ்ட்ரக்சர் இதெல்லாமே வேறுபட்டிருக்கு இல்லையா. அது போல அந்த இடத்துலயுமே வந்து நம்ம எந்த மாதிரி உடல் வந்து அந்த இடத்துல வந்து இருக்கணுமோ அப்படிப்பட்ட உடல் வந்து நமக்கு கிடைக்க பெறுகிறது. சோ இதுல நமக்கு எந்த மாற்றமும் கிடையாது. ஒரு நிமிஷம் மாதாஜி, Hare Krishna Pranam Mataji. No, I didn't come, Mataji. I didn't come. I'm in class. I will call you back. Okay. Yeah. Okay. Two. Both you. Yeah. Okay. So, இப்படி இந்த பரமாத்மா எவ்வளவு சைஸ், பரமாத்மாவுடைய சைஸ் எவ்வளவு, வாட் இஸ் த சைஸ் ஆஃப் பரமாத்மா நம்ம ஹிருதயத்துல? கட்டை விரல் அளவு. கட்டை விரல் அளவு கரெக்ட். ஆனா உண்மையில அது எவ்வளவு இருக்கும், 8 இன்ச்சு சில இடத்துல போட்டிருக்காங்க, சில இடத்துல 9 இன்ச்சுன்னு போட்டிருக்காங்க. ஓகே, 2 இடத்துலயுமே நம்ம படிச்சிருக்கோம். ஒண்ணு 9 இன்ச்சு, ஒண்ணு வந்து 8 இன்ச்சுன்னு சொல்லிட்டு. ஓகே, சோ அதனால நம்ம கட்டை விரல் அளவு அது வச்சுக்கலாம். ஓகே, எப்பவுமே நம்ம இந்த ஒரு உடல்ல வந்து குடிக்கொள்கின்றோம் என்றால் பகவான் நம்மளை எப்பவுமே வந்து கைவிட்டுறதே கிடையாது. நம்ம ஒரு ஸ்தூல உடலை ஏற்கும் பொழுது அவர் ஆட்டோமேட்டிக்கா வந்து இதுக்குள்ள இருந்து நமக்கு வழி நடத்திட்டே இருக்காரு. ஆனா அந்த அவர் வழி நடத்துறத வந்து நம்மளால புரிஞ்சுக்கக்கூடிய
கெப்பாசிட்டி வந்து நமக்கு கிடையாது. ஏன்னா இந்த மனசு வந்து இந்த 3 குணங்களால இயங்கப்படும் பொழுது இல்லையா? சோ சத்துவத்துல இயங்கும் பொழுது கண்டிப்பா இறைவனுடைய அந்த அறிவுரைகள் வந்து அவங்களால புரிஞ்சுக்க முடியும். ரஜோல வந்து கட்டளைகள் வந்தா அதை ஓவர் ரூல் பண்ணி அவனுடைய ஆசையை அவன் வந்து மனசை வந்து அவன் மனதிற்கு ஏற்றவாறு செயல்படுத்திக் கொள்வான். ஆனா அதே வந்து தாமசிக் குணத்துல வந்து அவனுக்கு எதுவுமே தெரியாது. இறைவனுடைய கட்டளை என்றால் என்னன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. அஜ்ஞானத்துல உழண்டு கொண்டிருப்பவன் அவன். ஓகே. சோ இப்படி இந்த பிராமண வந்து இப்ப வந்து கொஸ்டின் கேட்கிறார் அந்த, அதாவது விதர்பிய பார்த்து, ஏன் நீ அழுதுட்டு இருக்க அப்படின்னு இல்லையா? ஏன்னா நான் எப்பொழுதுமே உன்னுடன் தானே இருக்கின்றேன், முந்தைய ஜென்மத்திலயுமே நான் இருந்தேன். இப்ப நினைவுபடுத்துகிறார். முந்தைய ஜென்மத்துல இந்த விதர்பி வந்து என்னது புலன் முகர்ச்சி செயல்கள்ல ஈடுபட்டிருந்தாங்க அப்படிங்கிறத வந்து, அதாவது புரஞ்சனனாக ஆணாக இருந்து, அதாவது புலன் நுகர்ச்சி செயல்கள்லேயே அதிகமாக ஈடுபட்டிருந்ததை வந்து நினைவு கூறுகிறார் அவர் ஆக்சுவலி. ஸோ அதை தான் நம்ம இந்த ஸ்லோகங்கள்ல வாசிக்கிறோம். ஓகே. ஸோ இப்போ உங்களுக்கு இந்த கான்டெக்ட் பேக்ரவுண்ட் புரிஞ்சது இல்லைங்களா? எங்க இருந்து எங்க கனெக்டிவிட்டின்னு ஏதாவது கன்ஃபியூஷன் இருக்கா? எனி டவுட்ஸ்? ஏதாவது டவுட் இருக்கா? இல்ல மாதாஜி. இல்ல மாதாஜி. பிராமண உவாச்ச காத்வம் கஷ்யாஷி கோவாயம் சாயனோ யஸ்ய சோஷசி ஜானாஷி கிம் ஷகாயம் மாம் ஏனாக்ரே விசரத்ஹ. அந்த அந்தனர் பின்வருமாறு கேட்கிறார், நீ யார்? சோ அவருக்கு தெரியும், இருந்தாலும் அவங்களுடைய வாயில கேட்டு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சோ நீ யார், யாருடைய மகள் அல்லது மனைவி? சோ இப்ப ஏற்று இருக்கக்கூடிய இந்த கதாபாத்திரம் என்ன, உன்னோட இது இங்க படுத்திருக்கும் மனிதன் யார்? சோ ஷி ஹாஸ் டு, அவங்க வந்து சொல்லணும் இப்போ இல்லையா, என்ன உறவு முறைன்ட்டு. உண்மையிலே அவங்க கணவன் மனைவி, ஆனா அங்கே அவர்கள் செய்து கொண்டிருந்த செயல்கள் வந்து எப்படிப்பட்டது, ஒரு குரு சிஷ்யனுக்கு ஆற்றக்கூடிய கடமைகளாக சோ விதர்பி வந்து மலையத்வஜனுக்கு வந்து செயல்பட்டு கொண்டிருந்தார் இல்லையா? குருவுக்கு கால் பிடிச்சு கொடுக்கறது, அவருக்கு இந்த வியாசாசனம் அமர்த்தி கொடுக்கறது, அவருக்கு மடி செய்யறது, இதெல்லாமே சிஷ்யர்களுடைய கடமை இல்லையா? அந்த மாதிரி செயல்கள்ல தான் விதர்பி வந்து ஈடுபட்டு இருந்தா. அதனால்தான் உறவு முறை வந்து ஒரு குரு சீடனுக்கு இருக்கக்கூடிய உறவு முறையாக இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. நீ இறந்து கிடக்கும் நீ மனிதனுக்காக அழுகிறாய் என்று தோன்றுகிறது, என்னை தெரியவில்லையா அப்படின்னா, நான் அவருடைய ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய அந்த பரமாத்மா நீ பார்க்கலையா? நான் உனது நிரந்தர நண்பன். இதுதான் உண்மை. நம்மளுக்கு எப்பவுமே பெர்மனண்டா ஒரு நண்பன் யாருன்னா, நித்திய நண்பன் வந்து பரமாத்மா தான். கடந்த காலத்தில் பலமுறை நீ என்னை கலந்தாலோசித்திருக்கிறாய் என்பதை நினைப்படுத்திப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா எந்த ஜென்மத்துல இருந்தாலும் நாம பரமாத்மாவோட சம்பந்தப்பட்டுதான் இந்த உலகத்துல வாழ்ந்திருக்க முடியும் இல்லையா? அதே மாதிரி நமக்குள்ள வந்து ஒரு உத்வேகமோ இல்ல வந்து ஒரு அறிவுறுத்தலோ நமக்குள்ள வருதுன்னா, அது இறைவனுடைய அவருடைய அறிவுறுத்தல் அப்படிங்கிறத வந்து நாம எடுத்துக்கணும். ஓகே. நாம சொந்தமா சிந்திக்காம தானாகவே நீ இதை செய் என்ற அந்த உந்துதலை ஏற்படுத்துது இல்லையா, அது இறைவனுடைய சித்தம் என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். ஒருவனது உறவினர் இறந்து விட்டால் துறவு தானே தென்படுகிறது. இது அழகான பதம். அப்ப நமக்கு எல்லாமே நம்மளை விட்டு ஏதோ ஒரு வறண்ட பிரதேசம் மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், கணவன் இல்லாத இருக்கக்கூடிய மனைவி இல்லையா, கணவன் மறைத்து விட்டால் சோ மனைவி அன்றைக்கு வந்து ஒரு ஒரு பேரன் லேண்ட் அப்படின்னா ஒரு பாலைவனம் மாதிரி தோன்றும் அவளுக்கு. அதே மாதிரி கணவனுக்கும் அதேதான். ஸோ ஏன்னா இத்தனை வருடங்கள் வந்து இருவருமே ஒருவரோட வந்து இருந்திருக்காங்க இல்லையா? சோ விட்டு கொடுத்து ஒருவருக்கு ஒருவர் அன்பு பரிமாற்றங்கள் இதெல்லாமே வந்து அண்டர்ஸ்டாண்டிங் இதெல்லாம் செய்திருக்காங்க. அதனால அந்த ஒருத்தர் முதல்ல யார் போயிடுறாங்களோ இரண்டாமாக இருக்கக்கூடியவருக்கு வந்து மிக மிக சங்கடமான ஒரு சூழ்நிலை அது. பௌதிக பற்றுகளிலிருந்து ஒருவன் முற்றிலும் விடுதலை பெறும் பொழுதே அவனது உள்ளத்தில் அமர்ந்திருக்கும் பரமாத்மாவுடன் கலந்து ஆலோசிப்பது சாத்தியமாகிறது. அப்படின்னா நம்ம அறிவுறுத்தல் பிரகாரம் நடந்து கொண்டிருக்கின்றோம், இது இறைவனுடைய சித்தம் என்பதையுமே உணரக்கூடிய அந்த பக்குவம் வந்து எப்போ வரும்னாக்கா பற்றற்ற தன்மையில நாம செயல்படும் பொழுதுதான். எப்பவுமே பௌதிக தளத்திலிருந்து சாற்று கொண்டிருந்தால் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மா நமக்கு என்னைக்குமே தெரியவே மாட்டார், நாம கலந்து ஆலோசிக்கவும் மாட்டோம். நாம நம்முடைய ஐ எம் த டூயர் என்ற நிலையில, நான் தான் செயல்படுபவன் அப்படிங்கிற நிலையில செயல்பட ஆரம்பிச்சிருவோம். அப்படின்னா பாடிலி பிளாட்ஃபார்ம், உடல் தளத்திலிருந்து செயல்படுவோம், ஆன்ம தளத்திலிருந்து கிடையாது. ஒருவன் நேர்மையாகவும் தூய்மையாகவும் இருந்தால் அவன் உள்ளத்தில் பரமாத்மா வடிவில் வீட்டிருக்கும் முழுமுதற் கடவுளுடன் ஆலோசிக்கும் வாய்ப்பினை அவன் பெறுகிறான் இல்லையா? சோ நேர்மையாகவும் தூய்மையாகவும் இந்த கண்டிஷன்ஸை நம்ம அண்டர்லைன் பண்ணிக்கணும். ஆனஸ்டி இல்லையா? அதுக்கடுத்து ஒவ்வொரு சொல்லதுல விஷயத்திலுமே வந்து உண்மை என்பது இருக்கணும். அதுக்கப்புறம் உள்ள தூய்மை வெளி தூய்மை இது ரெண்டுமே இருக்கணும். அப்போ வந்து அவன் உள்ளத்தில் பரமாத்மா வடிவில் இருக்கும் முழுமுதற் கடவுள் ஆலோசிக்கும் வாய்ப்பினை அவன் பெறுகிறான்.
இப்ப நான் ஒரு செயலை செய்யறேன், எல்லாருமே நம்ம சொல்றோம் இறைவனை மையமாக வைத்து செயல்படுன்னு நம்ம நிறைய இடத்துல படிக்கிறோம். உண்மையிலேயே நாம் செயல்படும் போது நம்மளால இறைவனை நினைக்க முடிகிறதா அப்படிங்கறத வந்து நமக்கு நாமே கொஸ்டின் பண்ணணும். சில சமயங்களை நம்ம செய்யலாம், எப்பவுமே செய்யாமலும் போகலாம், சொல்றது மட்டும் தான் இருக்கும். ஆனா நம்ம வந்து மனசளவுல அவரை எண்ணக்கூடிய அந்த பாக்கியமும் நம்ம இருக்காது இல்லையா? அப்புறம் நாம் இன்னும் வந்து உடல் தளத்துல இருந்து தான் செயல்பட்டு இருக்கோம், நான் தான் செயல்படுகின்றேன் என்ற எண்ணத்தோடு செயல்படுறோம். அப்பதான் இந்த மாதிரியான நிலைகள் தள்ளும். எப்பொழுது இறைவன் சித்தம் இது என்று ஏற்றுக்கொள்கின்றோமோ அதற்கேற்றவாறு செயல்படும் பொழுது, அப்போ இறைவனை மையமாக வைத்து நம்முடைய செயல்கள் ஆற்றும் பொழுது அவரை தரிசனம் பெறக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறது. அப்ப அவரோட கலந்தாலோசித்து தான் நம்ம செய்ய முடியும் இல்லையா? ஒருவர், அதாவது பரமாத்மா எப்பொழுதுமே சைத்த குருவாக உள்ளே இருக்கின்றார் இல்லையா? அவர் ஒருவர் முன் வெளிப்படையாக ஆசான் அல்லது ஆன்மீக குருவாக தோன்றுகின்றார். இறைவனுடைய பிரதிநிதியாக நமக்கு குருவாக அவர் தோன்றுகிறார். மேலும் பகவான் ஒருவர் அகத்திலும் வீற்றிருக்கின்றார், உள்ளே இருக்கார். அதே சமயம் அவர் முன் தோன்றி அவனுக்கு அருளரையும் வழங்குகின்றார். ஆகையினால் உள்ளத்தில் வீற்றிருக்கும் பரமாத்மாவுக்கும் ஆன்மீக குருவுக்கும் எந்த விதமான வேறுபாடுமே கிடையாது. இது ரியலி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதம். இது நமக்கு ஒரு அறிவுறுத்துதல் வந்து குரு இடத்துல, குரு ஸ்தானத்துல இருக்கிறவங்க கிட்ட இருந்து வருதுன்னா இல்லையா, பக்குவமடைந்த ஒரு நபர் இடத்துல இருந்து வருதுன்னா அது எல்லாமே இறைவனுடைய சித்தம் அப்படின்னு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு வரணும். ஆன்மீக குருவுக்கு எந்த விதமான வேறுபாடுமே கிடையாது. நம்ம இறைவனுக்கு என்ன ஸ்தானத்தை கொடுத்து அவருக்கு மரியாதை கொடுக்கிறோமோ அப்படிப்பட்ட ஸ்தானத்தை நம்ம ஹிருதயத்துல கொடுத்து அவருக்கு நாம நமஸ்காரங்களையும் எல்லாமே செய்யணும், தொண்டு புரியணும். ஓகே. மேலும் மாசில்லாத ஆன்மா அல்லது உயிர் பரமாத்மாவை நேருக்கு நேரு சந்திக்கும் வாய்ப்பினை பெறுகிறது. எஸ், இந்த 6 அழுக்குகள்ல இருந்து நம்ம இந்த ஆத்மா, அந்த ஜீவன் விடுதலை பெற்றால் அவங்களால வந்து பரமாத்மாவை காணக்கூடிய அந்த சக்தி அவருக்கு கிடைக்க பெறுகிறது. அகத்தில் உள்ள பரமாத்மாவிடம் ஆலோசனை பெறும் வாய்ப்பு ஒருவனுக்கு கிடைப்பது போல ஒருவன் தன் முன்பு அவரை உண்மையில் காணும் நல் வாய்ப்பினையும் பெறுகிறான் இல்லையா? சோ அதாவது இந்த மாதிரியான வாய்ப்பு பகவான் நிறைய இடங்கள்ல வந்து வந்திருக்கார் இல்லையா? அப்படின்னா ஒரு ஆலோசகராகவோ, ஒரு அறிவு, அதாவது ஒரு ரட்சிப்பராகவோ வந்து நிறைய பேர் வந்து பார்த்திருக்காங்க இல்லையா? அதாவது நம்ம இந்த பாகவதத்திலேயே கூட நம்ம படிச்சுக்கிட்டே வரோம். ஸோ இப்போ நம்ம பிரகலாத் மகாராஜ் எடுத்துட்டீங்கன்னாக்கா, அவருக்கு வந்து கருவில் இருக்கும் பொழுதே நாரத மகரிஷினுடைய ரூபத்துல அவருக்கு வந்து அறிவுறுத்தல் என்பது சொல்லப்பட்டது இல்லையா? ஸோ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஹஸ் பின் கிவன் ஆல்ரெடி. ஸோ இது எதனாலனாக்கா, இதனால தீதி வந்து தன்னுடைய 2 பிள்ளைகள் அசுரர்களாக பிறந்து இந்த பிரபஞ்சத்தின் நிறைய அழிவுகளுக்கு அவர்கள் காரணமானதுனால அவள் இறைவனிடத்துல பிரார்த்தித்து இந்த வம்சத்துல ஒரு பக்தன் பிறக்க வேண்டும் என்ற பிரார்த்தனைக்காகத்தான் பகவான் வந்து பிரகலாத் மகாராஜுக்கான அந்த வாய்ப்பு கொடுக்கப்பட்டது இல்லையா? சோ எப்பவுமே பிரார்த்தனைகள் வந்து வீண் போவது கிடையாது. ஸோ காட் இஸ் ஆல்வேஸ் லிசனிங். நாம் நல்லது செய்தாலுமே அவர் பார்த்துட்டு தான் இருக்கார், நம்ம கெட்டது செய்தாலுமே அவர் பார்த்துட்டு தான் இருக்கார். அதனால நமக்கு உள்ளுக்குள்ள இருந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வரும், அதையும் தாண்டி நாம் செயல்பட்டோம்னா நிறைய சங்கடத்துல நம்ம இருக்க வேண்டியிருக்கும். பின்னர் அவர் பரமாத்மாவிட அறிவுரைகள் நேரில் பெறுகிறான். இதுவே ஒரு தூய பக்தனின், ஸோ பியோர் டிவோட்டிக்கு வந்து டைரக்ட் இன்ஸ்ட்ரக்ஷன், அவங்களால வந்து இறைவனை காண முடியும் அப்படிங்கிறது இந்த பதத்துல இருந்து நாம புரிஞ்சுக்கணும். இதே இந்த சூழ்நிலை யாருக்கு கிடைச்சது சொல்லுங்க? பிரம்மருக்கு கிடைச்சது இல்லையா? அவர் தபஸ் பண்ணதுனால கர்ப்போத கஷாய் விஷ்ணு அவர் முன்னே தோன்றி அவரோட ஹிருதயத்துல ரத்ன சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்து அவருக்கு வந்து வேத சாஸ்திரங்களை எல்லாமே வந்து அறிவுறுத்தப்படுகிறது இல்லையா? பின்னர் அவர் பரமாத்மாவின் அறிவுரைகளை நேரில் பெறுகிறார். இதுவே ஒரு தூய பக்தரின் கடமையாவது உண்மையான குருவை காண்பது மற்றும் உள்ளத்தில் இருக்கும் பரமாத்மாவை கலந்தாலோசிப்பது இரண்டுமே ஒன்றுதான். உள்ளுக்குள்ள இருந்து பகவான் நமக்கு அறிவுறுத்தலும் நமக்கு நேரடியாக ஒரு குரு நமக்கு வந்து வழிபாட்டுறதும் ரெண்டுமே ஒண்ணுதான், எந்த வித்தியாசமும் கிடையாது. சோ அந்த அந்தனர் அவளிடம் இறந்து கிடக்கும் அந்த மனிதன் யார் என்று கேட்டதற்கு அவள் தன் குருவென்றும் அவர் இல்லாதனால் தான் என்ன செய்வதென்று தெரியாமல் குழப்பம் அடைந்திருப்பதாகவும் பதில் கூறினார். விதர்ப்பி இவ்வாறு சொல்றார்: ஆன்மீக குருவின் கட்டளைகளை பின்பற்றி ஒரு பக்தன் தூய்மை அடையும் பொழுது பரமாத்மா அவர் முன்னே உடனே தோன்றுகிறார். இந்த லைன் அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. எப்ப பகவான் நமக்கு வந்து தோன்றுவாருன்னா, நம்முடைய குரு நமக்கு என்ன சொன்னாரோ அதை வந்து ஒரு எழுத்து பிழை இல்லாம, அதாவது வாழ்க்கையில அதுல வந்து எந்த டீவியேஷன் இல்லாம நம்ம ஃபாலோ பண்ணோம்னா இறைவனுடைய தரிசனம் நமக்கு கிடைக்கும். எப்ப கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு இந்த இடத்துல ரொம்ப அழகா தெரியாது. எந்த அளவுக்கு நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சரணாகதி அடைந்து குருவினுடைய வார்த்தைகளை வந்து மீறாமல் நாம வந்து செயல்படுகிறோமோ அப்போ இறைவன் நமக்கு தோன்றுகிறார். தனது குருவின் போதனைகளை தீவிரமாக பின்பற்றும் சீடன் தன் உள்ளத்தில் பரமாத்மாவிடம் இருந்து அறிவுரைகளை நேரடியாக நிச்சயம் பெற முடியும். ரொம்ப கருத்துக்கள் இதுல இந்த இதெல்லாமே பிலாசபி.
ஸோ எப்ப நமக்கு அறிவுறுத்தல் வரும்ன்றதையுமே சொல்றார். ஸோ அப்ப நம்ம வி ஹாவ் டு சப்மிட் அவர் செல்ஃப் டு த குரு. அப்போ இறைவனுடைய அறிவுரைகள் இது என்பதை நம்மளால உணர முடியும். உள்ளுக்குள்ள இருந்து நமக்கு ஒரு அறிவுரைகள் வருது, ஆனா உண்மையிலே அது நம்முடைய அறிவுரையா இல்ல இறைவனுடைய அறிவுரையான்றத டிஸ்கிரிமினேஷன் பண்ண நமக்கு தெரியாது. அந்த வேறுபாடை நாம் எப்ப காணலாம்? when you are surrendered to the guru. ஓகே, ஸோ இவ்வாறு ஒரு நேர்மையான பக்தன் எப்பொழுதும் தனது குருவினாலும் பரமாத்மாவினாலும் நேரடியாக அல்லது மறைமுகமாகவோ உதவி அளிக்கப்படுகிறான். இது சைத்தன்ய சரிதாமிரதத்தை உறுதி செய்யப்படுகிறது 19th சாப்டர். ஸோ அதாவது 131 ஸ்லோகவா, குரு கிருஷ்ண பிரசாதே பாய பக்தி லதா பீஜா இல்லையா? அதாவது குருவினுடைய அருள், எஷ பிரசாதோ பகவத் பிரசாத், குருவினுடைய அருள் கிடைத்தா பகவானுடைய அருளும் நமக்கு கிடைக்கும். ஒருவன் தன் குரு மகிழும் வண்ணம் அவருக்கு சேவை செய்தான் என்றால் அதை கண்டு கிருஷ்ணருமே வந்து ஆனந்தம் கொள்வார். ஏன்னா தன்னுடைய சேவை காட்டிலும் தன்னுடைய பக்தர்களுடைய சேவையை வந்து ஈடுபட்டிருக்கக்கூடிய பக்தர்களுக்கு தான் வந்து பகவான் வந்து மிக மிக பிரியமானவர் இல்லையா? குருவை திருப்திப்படுத்துவதன் மூலம் ஒருவர் கிருஷ்ணரை திருப்திப்படுத்துகிறான் இல்லையா? இவ்வாறு அந்த பக்தன் குருவினாலும் கிருஷ்ணரினாலும் மேன்மைக்குரியவனாகிறார். பரமாத்மா உயிர் பொருளின் நித்திய நண்பராக எப்பொழுதும் அவனுடையே இருக்கின்றார் இல்லையா? எப்பொழுதுமே நமக்குள்ளோட இருக்கிறது வந்து பரமாத்மா தான். பரமாத்மா பௌதிக உலகம் படைப்பதற்கு முன்னிலிருந்து அனாதி காலத்துல இருந்து இருக்கார். உயிருக்கு உதவுவதற்கு எப்பொழுதும் தயாராகவே இருக்கிறார். அதனால்தான் இங்கே ஏக்னாரே விஷரத் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அக்ரே அப்படின்ற வார்த்தை வந்து படைத்தலுக்கு முன் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கு. இவ்வாறு பரமாத்மா உயிர் பொருளுடன் படைப்பிற்கு முன்பிருந்தே துணையாக இருக்கின்றார் என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அபிஸ்மரசி சாத்மானம் அபிஜ்ஞாத சகம் சகே ஹித்வா மாம் பதம் அன்விச்சன் பௌமபோகரதோகத. அந்த அண்ணனர் தொடர்ந்து சொல்றார், நான் அன்பு நண்பனே. அதாவது இப்போ ஆன்ம நிலையில வந்து ஆண் பெண் என்றெல்லாம் பாக்குறது கிடையாது இல்லையா? there is no gender for ஆன்மா. ஒன்லி இந்த ஸ்தூல உடலுக்கு மட்டும்தான் நம்ம வந்து ஆண் பெண். அதுவும் ஏன்னா நம்ம மரணிக்கும் பொழுது எந்த மாதிரியான உணர்வுகளில் எதிர்பார்ப்புகளில் மரணித்தோமோ அதற்கேற்றவாறு ஒரு உடல் வந்து நாம பெறுகின்றோம். அதுதான் ஆண் பெண் என்பது மற்றும் பிற ஜீவராசிகள் என்பது. ஸோ அதனால ஆனா இந்த அன்பு நண்பனே, என்னை அடையாளம் கண்டு கொள்ள உன்னால் முடியவில்லை என்ற போதிலும் முன்பு உன்னுடைய உயிர் நண்பனாக நான் இருந்தது உனக்கு நினைவில்லையா? ஸோ கண்டிப்பா நினைவு இருக்கா இல்லையா? தீவினை வயத்தால் நீ எனது துணையை பிரிந்து உலகில் இன்பங்களை அனுபவிக்கும் நிலையினை ஏற்றுக்கொண்டாய் அப்படின்னா, ஒரு புரஞ்சனனை போல ஒரு செயலை வந்து இந்த விதர்ப்பி வந்து செய்திருப்பதாக இந்த இடத்துல வந்து பகவான் வந்து எடுத்துரைக்கிறார். இச்சா துவேஷ சமுத்தேன துவந்த மோகேன பாரதா சர்வபூதானி சம்மோகம் சர்க்கே யாந்தி பரந்தப. அதாவது விருப்பு வெறுப்பு, இச்சா துவேஷா இல்லையா? விருப்பு வெறுப்பு, சமுத்தேன அதாவது இருமைகள் எல்லாமே வந்து நாம் எல்லாம் பிறக்கிறதே இந்த மாதிரி விருப்பு வெறுப்புகளால் தான் நம்ம பிறக்கிறோம். துவந்த மோகேன பாரதா, அந்த மோகம் இல்லையா? அப்படின்னா அந்த ஒரு மயக்கத்திலேயே நம்முடைய விருப்பங்கள் எனக்கூடிய மயக்கம், அதுக்கப்புறம் வந்து வெறுப்புகள் எனக்கூடிய இந்த எரிச்சல், இதுலதான் நாம வந்து பிறக்கிறோம். சோ மேலும் ஒரு உயிர் பௌதீக உலகில் வீழ்வதற்கு விளக்கமும் ஆகும் இது. சர்வபூதானி சம்மோகம் சர்க்கே யாந்தி பரந்தப. சர்க்கே அப்படின்னா படைத்தல் இல்லையா? இந்த படைக்கும் காலத்துல நாம வந்து இந்த இடத்துல காலத்துக்கு உட்பட்ட நிலையில வந்து அவங்க எதுக்கு அவதரிக்கிறாங்கன்னா இந்த மாதிரியான அதாவது இருமைகள்ல வந்து நாம சிக்கி கொள்ளும் பொழுதுதான். இருமை என்பதோ வெறுப்பு என்பதோ ஆன்மீக உலகில் கிடையாது. அந்த இடத்துல இருமைகளே கிடையாது. முழுமுடர் கடவுள் தன்னை பலராக விரித்து கொள்கிறார். ஆனந்தம் மேலும் மேலும் அனுபவிப்பதற்காகத்தான் இல்லையா? சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் இல்லையா? பகவான் பேரானந்தத்தை அனுபவிக்கிறதுக்காகத்தான் வந்து அவருடைய இது சுப்ரீம் என்ஜாயர் இல்லையா? பகவான் தன்னை பல்வேறு நிலைகள்ல வந்து விரித்து கொள்கிறார். எக்ஸ்பான்ஷன்ஸ் இல்லையா? பலராம், அதுக்கப்புறம் முதல் சதுர் புருஷார்த்தங்கள், அடுத்து வந்து நாராயணர், அதுக்கப்புறம் இரண்டாம் சதுர் புருஷார்த்தங்கள், இது எல்லாமே நம்ம படிக்கிறோம். மேலும் அவருடைய விரிவங்கம் வாராக புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. விஷ்ணு தத்துவமாகவும் அது சுவாம்ச விரிவு இடைச்சக்தியாகவும், அதாவது மார்ஜினல் பொட்டன்சி இல்லையா? விபின்னாம்சமாகவும் அல்லது உயிர் வாழி விரித்து கொள்கிறார் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இவ்வாறு விரிந்த அந்த உயிர்கள் எப்படி அது கீழே இறங்கி வர்றது இல்லையா? இப்போ காரோத கசாய் விஷ்ணு அவருடைய கடைக்கண் பார்வையை வந்து பார்க்கிறார். ஆனா அங்கிருந்து இது எதன் மூலயமா வருது?
வந்து சூரிய கதிர்கள் மூலியமா நம்ம இதையும் நம்ம படிச்சிருக்கோம். 3rd கேண்டோல வந்து இந்த ஜன்னல்ல ஓரமா நீங்க பாத்தீங்கன்னா அந்த பரமாணு அணு இதெல்லாம் நம்ம காலம் அந்த சாப்டர்ல வந்து படிச்சிருக்கோம். நிறைய துகள்கள் இருக்கும் இல்லையா? அந்த தூசி வெயில் வரும்போது தான் நம்ம அதை பார்ப்போம். இது இந்த எக்ஸாம்பிள் நம்ம அடிக்கடி படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ அதுல வந்து நிறைய ஜீவராசிகள் இருக்குன்னு அர்த்தம். ஓகே, ஸோ அந்த அந்த அளவுக்கு வந்து நம்மளால, அதாவது ஒரு அணு நமக்களால் பார்க்க முடியாது. ஆறு அணுக்கள் சேர்ந்ததுதான் பரமாணு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அந்த ஒரு பரமாணு நிலையில வந்து நம்மளால இந்த இடத்துல பார்க்க முடியும். ஸோ எண்ணற்ற அணுக்களை போல எண்ணி விபின்ன அம்ச பிரிவு என்னும் பகவானின் இறைச்சக்தியினுடைய உயிர்கள் தான் அவர்கள். ஸோ அந்த தூசி தூசியா இருக்கிறது எல்லாமே ஜீவாத்மாக்கள் தான். ஓகே, உயிர்கள் தமக்குள் அனுபவித்து மகிழ வேண்டும் வேண்டும் என்று விரும்பும் பொழுது அவர்கள் இருமை உணர்வுகளை வளர்த்து கொண்டு பகவானின் தொண்டினை வெறுக்கும் நிலைக்கு ஆளாகின்றனர். எப்படி அவங்களுக்கு வெறுப்பு வருதுன்னு பாருங்க இல்லையா? தமக்குள், அதாவது பகவானின் இடைச்சக்தியின் உயிர்களாகும் உயிர்கள் தமக்குள் அனுபவித்து மகிழ வேண்டும் இல்லையா அப்படின்ற ஒரு எண்ணம் வரும் பொழுது என்ன ஆகும்னாக்கா அவைகள் இருமை உணர்வுகளை வளர்த்து கொண்டு பகவானின் தொண்டை வந்து வெறுக்கும் நிலைக்கு ஆளாகின்றனர். அந்த வெறுப்பு நிலை தான் நம்ம இங்கேயுமே வந்து பிராக்டிஸ் பண்றோம் இல்லையா? இப்ப கிருஷ்ண உணர்வுல இருக்கக்கூடியவங்க கிருஷ்ண உணர்வு இல்லாதவங்களுடைய செயல்களை பார்க்கும் பொழுது அவங்களால இருக்கிறத வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியும். எந்த அளவுக்கு அவங்க வந்து பௌதீகத்துல வந்து ஈடுபாடோடு இருக்காங்க இல்லையா? எந்த அளவுக்கு வந்து ஆன்மீகத்துல வந்து மனசு லயிக்காம இருக்காங்க, இதெல்லாமே நாம புரிஞ்சுக்கலாம். ஸோ பிரேம விபர்த்தல் எவ்வாறு கிருஷ்ண பகிர்முக ஞானா போக வாஞ்சகரே நிகடஸ்த மாயாதாரே ஜாபடிய தரே. அதாவது பகவானுக்கு உன்னதமான அன்பு மனப்பான்மையில் தொண்டு செய்வதே உயிர்களுடைய இயற்கை கடமை. அதுதான் நம்மளுடைய உண்மையான இயற்கை. எப்பொழுதும் சதாசப காலமும் இறைவனுக்கு தொண்டாற்றுவது. உயிர் தான் கிருஷ்ணராக வேண்டும் என்று அல்லது கிருஷ்ணரை போல பாவனை செய்யும் பொழுது இல்லையா இந்த உலகத்துல வந்து வீழ்கின்றார். கிருஷ்ணர் பரம தந்தையாக விளங்குவதனால் உயிர்களிடத்தில் அவர் வைத்திருக்கும் பாசம் நித்தியமானதாகும். இஸ் a சுப்ரீம் ஃபாதர். உயிர் உலகில் வாழும் பொழுது இறைவன் தன்னுடைய சுவாம்ச வடிவில், அதாவது பரமாத்மாவாக உயிர் பொருளுடன் துணை நிற்கிறார். சுவாம்சமாக தான் இருக்கார், அதாவது இந்த விஷ்ணு தத்துவமாக. இவ்வழியை உயிர் ஒரு நாள் வீடு பேறு பெற்று முழுங்கர் கடவுளை அடைகின்றான். தனது சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தினால் உயிர் பகவான் தொண்டிலிருந்து கீழே விழுந்து உலகில் அனுபவிக்கும் நிலையினை அடைகின்றான். அங்கே இருக்கும் பொழுது நம்ம கண்டினியூஸா பண்ணிட்டே இருப்போம். ஆனா எப்ப நாம வந்து இறைவனுடைய நிலைக்கு சமமாக என்று எண்ணக்கூடிய அந்த நேச்சருக்கு போய் அதற்கேற்ற செயல்களில் ஈடுபடுகின்றோமோ அப்போ ஆட்டோமேட்டிக்கலி இந்த உலகத்துக்கு வந்து தள்ளப்படுகின்றோம் இல்லையா? மேலும் தனது சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தினால் உயிர் பகவானின் தொண்டிலிருந்து கீழே விழுந்து உலகில் அனுபவிக்கும் நிலையினை வந்து அடைகின்றான். அதாவது உயிர் உடலில் இடம் பெறுகின்றான் என்று பொருள். அப்படின்னா நம்ம இந்த உலகத்துல வந்து தாயினுடைய கருவுல வந்து நாம ஜனிக்கிறோம்னு அர்த்தம். மேன்மையான நிலையை அடைய வேண்டும் என்று விரும்பி அதற்கு பதிலாக உயிர் பயிற்சி மற்றும் வந்து இறப்பு சுழற்சியில் சிக்கிக் கொள்கிறான். பிறப்பு எனக்கூடிய அந்த இதுல வந்து சிக்கிக் கொள்கின்றோம். மேலும் 84 லட்சம் விதமான உயிர் வாழிகள் இல்லையா? அதுல வந்து நம்ம தேவராகவும் மனிதனாகவும் இல்லையா, நாயாகவும் விலங்குகளாகவும் மரஞ்செடி கொடிகளாகவும் வந்து நாம பிறந்திருக்கோம். அது எல்லாமே 84 லட்சம் விதமான அந்த உடல்களை வந்து இந்த ஜீவன் வந்து ஏற்கிறது என்பதை வந்து நாம தெரிஞ்சுக்கணும். ஆயினும் பரமாத்மா அவன் இவ்வாறு செய்வதை விரும்புவதே கிடையாது இல்லையா? பலன் கருதும் செயல்கள், மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கிறது, இதெல்லாம் பகவான் வந்து விருப்பமே கிடையாது. இதை தொடர்ந்து பரமாத்மா அவனை இறைவனிடம் சரணடைய வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார் இல்லையா? நாம சரணாகதி அடைஞ்சா பக்குவம் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து உண்டு. இறைவனிடம் சரணடைய வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார். பின்னர் பகவான் உயிரின் பொறுப்பினை ஏற்றுக்கொள்கிறார். அதன் பிறகுதான் வந்து பகவான் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறார் இல்லையா? ஆனால் உலக ஆசைகள் மாசுக்களிலிருந்து உயிர் விடுதலை பெறவில்லை என்றால் அந்த உயிர் முழுமுதற் கடவுளை சரணடைய முடியவே முடியாது. ஸோ நமக்கு ஒரு ஸ்தூலம் கண்டிப்பா தேவை. நம்ம செய்யக்கூடிய செயல்களுக்கு எல்லாமே வந்து நல் மார்க்கம் நமக்கு கிடைக்கணும்னா நமக்கு ஸ்தூல உடல் கண்டிப்பா தேவை. போக்தாராம் யஜ்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுஹ்ருதம் சர்வபூதானாம் ஞாத்வா மாம் சாந்தி ருச்சிதி. அப்படின்னா என்னன்னா எல்லா வேள்விகளுக்கும் இறுதி குறிக்கோளாக இருப்பவன் நான் என்றும் எல்லா உலகங்களுக்கும் தேவர்களுக்கும் இறைவன் நான் என்றும் உயிர்களின் நலன் விரும்பியாகவும்
நன்மை செய்பவனாக இருப்பவன் நான் என்று அறிந்த மனிதர்கள் அவங்க வந்து உலக துன்பங்களின் வேத தேவைகளிலிருந்து நிம்மதி அடைவர். அதாவது இங்க பௌதிக தேவைகள் வந்து அவங்களுக்கு பெருசா இருக்காது. அவங்க ஆல்ரெடி வந்து ஆன்மீக தளத்துல வந்து நிலை பெற்றிருப்பாங்க. இறைவனை எல்லோருக்கும் பரம நண்பனாக விளங்குகிறார். ஆனாலும் தனது சொந்த திட்டங்களினால் மகிழ்ச்சி அடைய எண்ணி இயற்கையின் குணங்களில் சிக்கிக் கொள்பவனால் பரம நண்பரின் அறிவுரைகளை பயனடைய கண்டிப்பா முடியாது இல்லையா? நாம இந்த உலக வாழ்க்கையில வந்து மகிழ்ச்சி அடையணும்னு நினைச்சு செய்யும் பொழுது இறைவன் ஆத்மா இந்த கான்செப்ட் எல்லாம் எதுவுமே தெரியாது. சோ நாம பக்குவம் அடையணும்னு நினைக்கும் பொழுது நமக்கு இதெல்லாம் நமக்கு கண்டிப்பா தெரியப்படுத்தணும். சோ படைப்பின் போது உயிர்கள் அவர்களின் கடந்த கால ஆசைகளுக்கு ஏற்ப கண்டிப்பா இல்லையா? அப்பதான் பெண்டிங் உணர்வுகள் மற்றும் ஆசைகள் இது எல்லாத்தினுடைய கலவைதான் நம்முடைய ரூபமே. மேலும் படைப்பின் போது உயிர்கள் அவர்களின் கடந்த கால ஆசைகளுக்கு ஏற்ப வடிவங்களை பெறுகின்றனர். இதன் பொருள் அனைத்தும் ஜந்துக்கள் அல்லது உயிர் வடிவங்கள் ஒரே நிறத்தில் தான் படைக்கப்படுகின்றன ஆனால் என்பதாகும். டார்வின் தியரியில அப்படி கிடையாது. டார்வின் எப்படி குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன் அப்படின்னு சொல்றான். அப்படின்னா ஒன்றிலிருந்து ஒன்று பரிமாணம் என்றார். அது தவறு இல்லையா? ஒரு புத்தி இல்லாத தத்துவமாகும் இது டார்வின்ஸ் தியரி. மேலும் வேத இலக்கியங்களில் பிரபஞ்சத்தின் முதல் படைப்பே பிரம்மதேவன் இல்லையா? நாவிலிருந்து கமலத்திலிருந்து வரக்கூடியது யாரு? ஃபர்ஸ்ட் பிரம்மதேவன். பிரம்மதேவன் புத்தி மேன்மை மிகவும் இருந்ததினாலே அவர் இந்த உலகில் காணப்படும் எல்லா படைப்பு பொருள்களையும் ஏற்றுக்கொண்டார். அவர் இஸ் டேக்கிங் கேர் ஆஃப் எவ்ரிதிங். பிரம்மதேவன். நெக்ஸ்ட் நான் இன்னைக்கு இதோட நிறுத்துறேன். ஏன்னா கொஞ்சம் கால்ஸ் இருக்கு. ஓகே, இந்த 2 ஸ்லோகங்களை நாளைக்கு நான் உங்களுக்கு எடுத்துரைக்கிறேன். ஓகே. வாஞ்சகல்பதாரூபியஸ்ச கிருபா சிந்துभ्येवच पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर जय. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. மாதாஜி ஒரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நன்றிகள் நிறைந்த காலை வணக்கம் மாதாஜி. மாதாஜி